தெர்மாகோல்ல வீடு கட்டுறதுனால என்ன பெனிஃபிட்? டைமிங் ரொம்ப குயிக்கா முடியும். ரெகுலரா கட்டுற செங்கல் வீடை விட இது 10 மடங்கு பலம் ஜாஸ்தி. சில பேங்க்லாம் வந்து லாக்கர்ஸே வந்து இந்த பேனல் வச்சு தான் வந்து பண்றாங்க. உள்ளுக்குள்ள தான் வந்து தெர்மாகோல், வெளியே ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா கான்கிரீட் போட்டுருக்காங்க. தெர்மாகோல் பாத்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் வந்து இதோட இடத்தை ஃபில் பண்றது மாதிரி வச்சிருக்கோம். கலாய் கோட்டடு ஜிஐ கம்பி வச்ச மெஷ் ரெண்டு பக்கமும் இருக்கு. இதுல வந்து நீங்க பட்டாணி ஜல்லி, அதாவது சிப்ஸ் காங்கிரீட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காங்கிரீட்டை வந்து ஃபுல்லா அப்ளை பண்ண ஒரு காங்கிரீட் வால் பேனல் தான் இந்த வீடு. காஸ்ட் வைஸ் இது எப்படி சார்? ரெகுலரா கட்டுற வீடை விட இது கம்மியா தான் இருக்கும். தமிழ்நாடு எல்லா இடத்துலலாம் கட்டி தருவோம். இப்போ செங்கல்ல கட்டுற வீட்லாம் வந்து எம் ஸ்டாண்டர்ட் வந்து ஏர் கிராக் நிறைய வருது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருக்கீங்களா? இதுல வந்து அந்த ஏர் கிராக்ன்ற ஒரு பிரச்சனையே வராது. ஏன்னா இந்த கம்பி வந்து உங்களுக்கு கிராக் விடுறதுக்கே விடாது. 7 ரிக்டர் அளவுகளுக்கு மேல இருக்கிற எர்த்வே கூட வந்து தாங்கும். செங்கல் வீடுலாம் வந்து ஹீட்டை உடனே கண்டக்ட் பண்ணிடும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி. ஆமா, உள்ள வந்து நடுவில் இது காங்கிரீட் உங்களுக்கு தெர்மாகோல் இருக்கிறதுனால தெர்மாகோல் ஃபங்க்ஷன் நல்லாவே தெரியும். ஹீட்டை வந்து வெளியில விடாது, உள்ள இருக்கிற கூலிங் வெளில விடாது. இதுல என்ன ஒரு பெனிஃபிட் கேட்டீங்கன்னா, இந்த தெர்மாகோல் வீட்டுக்கு வந்து நீங்க ஃபில்லர் ஃபவுண்டேஷன் வந்து தேவை கிடையாது. இது வந்து தெர்மாகோல் வச்சுனா எரியுமான்னு கேக்குறாங்க, அவங்களுக்காக நான் சொல்றேன். இது வந்து ஃபயர் ரேட்டட் தெர்மாகோல் தான். இது வந்து நெருப்புல எரியாது. ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளவுக்கு நீங்க வந்து பண்ணி தரீங்க? 1800 per ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பண்ணி கொடுக்கும். உங்க கனவு வீடு எந்த மாதிரி இருக்குதோ அதை அப்படியே என்னால பண்ணி தர முடியும். ஹாய் லக்கி பீப்பிள், வணக்கம், வெல்கம் பேக் டு தி சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லாங்க. ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ. ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சீரிஸ் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். வீடு கட்டுறது, சொந்த வீடு வாங்குறது, அந்த மாதிரி கனவுகள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஃபரெண்டா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நம்ம திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில தெர்மாகோல்ல வீடு கட்டி தரேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கேட்ட உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கு. எப்படி தெர்மாகோல்ல வீடு கட்டி தராங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து செங்கல்ல வந்து பார்த்திருக்கோம், ஆலோ பிளாக்ல பார்த்திருக்கோம், இன்டர்லாக் அப்படின்னு சொல்றாங்க, அதுல வந்து கூட கேள்விப்பட்டிருக்கோம். புதுசா இருக்கே தெர்மாகோல்ல வீடு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப நான் கிளம்பி வந்துட்டேன். சோ வீடியோல வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது என்ன தெர்மாகோல் வீடு, இதை கட்டுறதுக்கு எவ்வளவு வந்து நம்ம காஸ்ட் ஆகும், இது கட்டுறதுனால நமக்கு வந்து பெனிஃபிட்டா, ஒரு குறைஞ்ச செலவுலயே ஒரு நல்ல வீடு கட்டிட முடியுமா, இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். சோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எனக்கு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இப்பதான் புதுசா சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய சூப்பர் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பாத்தீங்கன்னா தெர்மாகோல் வீடு, என்னடா தெர்மாகோல் வீடுன்னு ஒரே ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தோம். அந்த வீட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைவா வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை தான் ரிவ்யூ பண்றதுக்காக வந்திருக்கோம். தெர்மாகோல்லே வீடு கட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள தான் வந்து தெர்மாகோல், வெளியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா கான்கிரீட் போட்டிருக்காங்க. எனக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இப்பெல்லாம் வந்து வீடு கட்டுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கன்சர்ன் பர்சன்ட்ட வந்து பேச போறோம். ஃபுல்லாவே வந்து தெர்மாகோல்ல எப்படி வீடு கட்டலாம், தெர்மாகோல்ல வீடு கட்டலாமா, கட்டினா நமக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்குமா, காஸ்ட் வைஸ் எப்படி பெனிஃபிட்டா இருக்கும், அதோட லைஃப் வந்து எப்படி இருக்கும், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி புதுமையான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வரும். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து புதுசா கிடைக்கும், வீடு கட்ட போறவங்களுக்கு, ஆல்ரெடி கட்டினவங்களுக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நானே இப்போ தான் புதுசாக தெரிஞ்சுக்கிறேன், அப்படியே உங்களுக்கும் காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பிரபு இருக்காரு. ஸோ இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் த பார்ட்னர் அவர். ஹாய் சார், வணக்கம். ஹலோ சார். உங்க கம்பெனி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் சார், எங்க கம்பெனி வந்து PRL Construction. PRL Construction, சென்னை பேஸ் பண்ண கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. நாங்க வீடுலாம் கட்டி கொடுத்து. ஆமா, எல்லாமே வீடு நம்ம கட்டுவோம். ஏசிசி பிளாக் இந்த மாதிரி அந்த வகையில் நாங்கள் இது பண்றது அந்த தெர்மாகோல் வால் பேனல். ஓகே சரி, என்ன சார் அது தெர்மாகோல் வால் பேனல்? ரொம்ப புதுசா இருக்கு. அதாவது இந்த பேர் தாங்க, இந்த பேர் வச்சாதான் எல்லாரும் அதை கேட்பாங்கன்னு சொல்றோம். தெர்மாகோல்ல வச்சு கட்டுற வீடு தான். சரி, ஆனா சில பேர் கேட்குற கேள்வி வந்து உடஞ்சிருமா, உடையாது. தெர்மாகோல்னாலே எல்லாத்தையும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். தெர்மாகோல் வந்து வச்சு கட்டுறோம், உங்களுக்கு டெக்னிக்கலாக நிறைய சொல்றேன். சரி, ஓகே சார். PRL Construction எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் மேலே வந்து பண்ணியிருக்கோம். ஓகே, எத்தனை வீடு கட்டியிருப்பீங்க? கிட்டத்தட்ட ஒரு 40 வீடு மேலே முடிஞ்சிருக்கு. ஓகே, நல்லா உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கண்டிப்பாக அப்படிதான் நினைக்கிறேன். ஓகே சார். ஓகே சார், இப்போ தெர்மாகோல் ஹவுஸ்னா என்ன பேசிக்கா ஒரு ஐடியா சொல்லுங்க நம்ம சார். அதுதான் இப்போ நீங்கள் கேட்டனால சொல்கிறேன். தெர்மாகோல் வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதுதான் இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த சைட் வந்து போயிட்டு இருக்கு. நல்லா பாருங்க. தெர்மாகோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு 2 இன்ச்சஸ் வந்து இதோட இடத்தை ஃபில் பண்ணுறது மாதிரி தான் வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து கலாய் கோட்டடு ஜிஐ கம்பி வச்ச மெஷ் ரெண்டு பக்கமும் இருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? காட்டுறது புரியுதுங்களா? இந்த ரெண்டு பக்கமும் இருக்கு. இதுல வந்து நீங்க பட்டாணி ஜல்லி, அதாவது சிப்ஸ் காங்கிரீட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காங்கிரீட்டை வந்து ஃபுல்லா அப்ளை பண்ண ஒரு காங்கிரீட் வால் பேனல் தான் இந்த வீடு. ஓகேங்களா? ஜனங்களுக்கு ஈஸியா புரியுறதுக்காக நம்ம தெர்மாகோல் வீடுன்னு சொல்றோமே ஒழிய இது வந்து ஒரு காங்கிரீட் வீடு. ஓகே ஓகே ஓகேங்களா? ஓகே கைஸ், அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்மலாம் தெர்மாகோல் வீடுனா ஏதோ தெர்மாகோல்ல கட்டியிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா அது இல்ல, உள்ளதான் தெர்மாகோல், வெளியே சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பேனல் அந்த கான்கிரீட்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஓகே சார், இந்த தெர்மாகோல்ல வீடு கட்டுறதுனால என்ன பெனிஃபிட்? ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா சார், இப்போ முதல்ல டைமிங் ரொம்ப குயிக்கா முடியும், சீக்கிரம் கட்டிடலாம், உடனே கட்ட முடியும். ஓகே. ரெண்டாவது, நம்ம ரெகுலரா கட்டுற செங்கல் வீடை விட இது 10 மடங்கு பலம் ஜாஸ்தி. ஏன்னா காட்டின மாதிரி ஆமா, இது வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் காங்கிரீட் இல்லைங்க. ஆமா, கான்கிரீட். சில பேங்க்லாம் வந்து லாக்கர்ஸே வந்து இந்த பேனல் வச்சு தான் வந்து பண்றாங்க. அப்படியே நீங்க திருட செங்கல் ஓட்ட போட்டு உள்ள வந்துட்டான் அப்படி வரணும் கேள்விப்பட்டிருக்கீங்க, நியூஸ் படிச்சீங்களா? இதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இப்போ இந்த தெர்மாகோல் பேனல் வீடு அப்படின்றதுலாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு தான் வந்து இப்போ புதுசா பாக்குறாங்க தவிர மற்றபடி ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க
ஒரு கான்செப்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஜப்பான் மாதிரி நாடுகள்லாம் அதிகமான எர்த்குவேக் இருக்கிற நாடுகள்லாம் வந்து இது பண்ணுவாங்க. இந்த காங்கிரீட் ஆமா இந்த பேனல் வந்து உங்களுக்கு 7 ரிக்டர் அளவுகளுக்கு மேல இருக்கிற எர்த்குவேக் கூட வந்து தாங்கும். ஆனா அந்த அளவுக்கு நாங்க இங்க வந்துச்சு எர்த்குவேக் வந்துச்சுன்னா மத்த பில்டிங்லாம் கொட்டி இருக்கும், இந்த பில்டிங் மட்டும் நிக்கும். கண்டிப்பா கடவுள் புண்ணியத்துல நம்ம நாட்டுல அந்த மாதிரி எதுவும் இல்ல. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதுதான் இது. ஆமா ஓகே சார். காஸ்ட் வைஸ் இது எப்படி சார்? காஸ்ட் வைஸ் செங்கல்ல ரெகுலரா செங்கல் மட்டும் இல்ல மற்ற ரெகுலரா கட்டுற வீடை விட இது கம்மியா தான் இருக்கும். அப்படி அதோட இது கம்மியா தான் இருக்கும். ப்ளஸ் நம்ம தமிழ்நாடு எந்த இடத்துல நாங்க கட்டி தருவோம். உங்களுக்கு தமிழ்நாட்டுல இப்ப எந்த இடத்துல வேணா நீங்க வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி அவங்க கஸ்டமர் கேட்குற அந்த பொறுத்து டிபெண்டிங்ல கொஞ்சம் ரேட் முன்ன பின்ன இருக்கும். எப்படி பார்த்தாலும் கம்மியாக தான் இருக்கும். டைமிங் குயிக்காக முடியறதுனால கண்டிப்பாக காஸ்ட் அந்த லேபர் எல்லாமே தான். கைஸ் பார்த்தீங்களா கையில் வந்து டிஃப்ரெண்ட்டாக அதை வச்சிருக்கோம். ஸோ இதான் அந்த பேனலா என்ன இது? ஆமாம் சார், இதுதான் அந்த பேனல். இப்போ நீங்கள் கேட்டீங்களா தெர்மோகோல் வீடுன்னு, தெர்மோகோல் தான் இப்போ பாருங்க உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதில் உங்களுக்காக நான் எடுத்து வந்து தான் இது. ஓகே பாருங்க, இந்த தெர்மோகோல் வந்து இந்த சென்டரில் இருக்கு. ரெண்டு பக்கமும் 2.5 mm திக்னஸ் கொண்ட கால்னைஸ்டு கலாய் கோட்டிங் கொண்ட ரெண்டு பக்கமும் இருக்கு பாருங்க. அந்த இந்த கேப்ல வந்து நான் சொன்ன அந்த கான்கிரீட் வந்து அப்ளை பண்ணிடுவோம். ஸோ இப்போ நீங்களே ஒரு ரிலேஸ் பண்ணி பாருங்களேன் இப்போ எந்த மாதிரியான வீடுன்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்ல வரும். ஆமாம், இது ரெண்டு பக்கம் கான்கிரீட் ஆகிக்கவே முடியல. ஆமாம், இதை நீங்கள் நினைச்ச மாதிரி உடைக்கவோ இது எதுவுமே முடியல. ரெண்டாவது வந்து ஃபயர் ப்ரூஃப் தான். சில பேர் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி தான் அது. சார் இது வந்து ஒயரிங் பண்ணிங்களான்னு. ரெகுலராக எந்த வீட்டில் என்னென்ன பண்ணுமோ எல்லாமே இதுலையும் பண்ண முடியும். எல்லாமே பண்ணலாம். வாஷ் பேஷன், சிங்க், பாத்ரூம் எல்லாமே இதில் தான் பண்ணுறோம். ஃபேன் மாட்டுறது எல்லாமே இதில் தான் பண்ணுறோம். இது வந்து ஃபயர் ப்ரூஃப் வந்து நெருப்புல வந்து எரியாது. ஆமாம், இது வந்து தெர்மோகோல் வச்சுனா எரியுமான்னு கேட்குறாங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, இது வந்து ஃபயர் ரேட்டட் தெர்மோகோல் தான். இது வந்து நெருப்புல எரியாது. ஓ சூப்பர் சார். ரெண்டாவது இதை நம்ம ஃபுல்லாக ரெண்டு பக்கம் வச்சு பேக் பண்ணுறதுனால ஒருவேளை எரிய சுச்சுவேஷன் வந்தாலும் அதுக்கான ஆக்சிஜன் கிடைக்காம அது எரிய போகிறது கிடையாது. எரிய வாய்ப்பு இல்லை. கான்கிரீட் தான் இருக்க போகுது. நம்ம இப்போ இந்த தெர்மோகோல் பேனல் வீடு பார்த்தீங்கன்னா இந்த மழை வெயில் இந்த கிளைமேட் சேஞ்சஸ்க்குலாம் எப்படி அடாப்ட் ஆகுது? அதுக்கெல்லாம் என்ன? எல்லாமே நார்மல் தான் சார். இப்போ இது வந்து சைடில் பேனல் வச்சு காங்கிரீட் வந்து அப்ளை பண்ணிடுவோம். முன்னாடி சொன்னதான் எப்பயும் சொல்கிறோம். ஓகே, சீலிங்கில் வந்து காங்கிரீட் பேனல் வந்து ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டு அது இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கு மேலே 4 இன்ச்சில் ரெகுலர் காங்கிரீட்டை தான் நம்ம போடுவோம். ஓ ரெகுலர். ஆமாம், ஸோ அப்போ உங்களோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலே வந்து வந்துடும். ஓகேங்களா? இதில் என்ன ஒரு பெனிஃபிட் கேட்டிங்கன்னா இந்த தெர்மோகோல் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஃபில்லர் ஃபவுண்டேஷன் வந்து தேவை கிடையாது. ஓ சரி, ஓகேங்களா? ஏன்னா இந்த செவரே வந்து உங்களுக்கு காங்கிரீட் தான். அப்புறம் ஒரு ஃபில்லர் தனியாக ஒன்று. ஆமாம், இந்த வீட்டுக்கான ஃபவுண்டேஷன் வந்து வேறு. அது வந்து காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இதில் வந்து நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேனல் வச்சு அப் 4 floor வரைக்கும் கட்ட முடியும். G+3 வரைக்கும் இதில் ஒரே பேனலில் கட்ட முடியும். இந்த ஒரே பேனலில் 4 floor எப்படி சார்? அது ஸ்ட்ராங்காக இருக்குமா? இருக்கும், அதே தான் உங்க சொன்ன இல்லைங்களா அந்த டெக்னிக்கல் வைஸ் அது உங்களுக்கு டெக்னிக்கலாக நேரில் உங்களுக்கு யாரா கஸ்டமர் சொல்ல முடியும். இந்த சிங்கிள் பேனல் ஏதாவது 6 inch இந்த பேனல் வச்சு நம்ம அப் டு G+3 வரைக்கும் நம்மளால வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். ஸோ கீழே இருந்து டாப் வரைக்குமே சிங்கிள் பேனல் வச்சு பண்ணிடுவீங்க நீங்கள்? பண்ண முடியும். ஓகே ஓகே. மற்ற விஷயங்கள்லாம் எப்படி சார்? இப்போ நார்மல் வீடுக்கு பண்ணுற மாதிரி தானே எல்லாமே? எல்லாமே அதே தான் சார். எல்லாமே அந்த பேஸ்மெண்ட் வந்து பில்லர் கிடையாது. ஏன்னா சிவரே வந்து காங்கிரீட்ல பில்லர் கிடையாது. ஓகே, மற்றபடி எல்லா வீடு மாதிரி ஸ்ட்ராங்கு, மற்ற வீடு மாதிரி ஜன்னல், வாசக்கால், கரண்ட்டு, தண்ணி எல்லாமே, ஃபேன் மாட்டுறது, ஏசி மாட்டுறது எல்லாமே நீங்கள் மற்ற வீட்டில் பண்ணுற மாதிரி இதில் நீங்கள் நம்ம வெளியே இருந்து பார்த்தா இது இந்த இதில் கட்டியிருக்காங்கன்னே தெரியாது. உங்களுக்கு நான் கட்டின வீடு கீழே நான் காட்டுறேன் உங்களுக்கு. சரி ஓகே. அடுத்து வந்து நம்ம இவங்க ஃபுல்லாக தெர்மாகோல்லே கட்டி ஒரு குடும்பமே அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டையுமே பார்ப்போம். சரி, இப்போ மக்கள் மத்தியில் இதோடைய அவேர்னஸ் பரவிருச்சா? இப்போ எவ்வளோ பேர்கிட்ட கட்டி கொடுத்துருப்பீங்க இந்த மாதிரி வீடு? அதாவது இப்போ நாங்கள் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த தெர்மாகோல் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 40 சைட்டுக்கு மேலே ஒரு 40 வீடுக்கு மேலே கட்டி வந்து கொடுத்தாச்சு. ஓகே ஓகே. இப்போ வந்து நாங்கள் இது வந்து கொஞ்சம் ஜனங்களுக்கு புஷ் பண்ணி தான் இப்போ நான் சொல்கிறேன்ல. அதனால இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்க சார் தெர்மோகோல் எப்படி வீடு கட்ட முடியும்னு. நீங்கள் வந்தபோது தான் சொன்னால் இது தெர்மோகோல் கிடையாதுங்க, இது காங்கிரீட் வீடுன்னு சொன்னீங்களா. இந்த மாதிரி ஜனங்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் புஷ் பண்ணி தான் அந்த வீடை கொடுக்குறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆலோ பிளாக்லாம் புதுசாக இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே அது வந்து இன்டர்லாக்னு ஒன்று அது புதுசாக இருந்தது. இப்போ எல்லாருக்குமே அது பரிச்சயம். ஃபியூச்சரில் உங்களுக்கு இப்போ நீங்கள் கட்ட இந்த ஆலோ பிளாக், இன்டர் பிளாக், ஏசிசி பிளாக் இதெல்லாம் விட இதுதான் ஸ்ட்ராங். இது எல்லாமே வந்து ஃப்ளை ஆஷ்ன்ற ஒரு இதில் வந்து ரெடி பண்ணுற பிரேக் தான் அது. பட் இது வந்து காங்கிரீட் நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி. இன் ஃபியூச்சரில் இதுதான் நிறைய வந்து இருக்கிறதுலே ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா நம்ம கான்கிரீட் தான். அதை வச்சு தான் நம்ம பெரிய பிரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்கிரீட்ல தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயே நம்ம வீடு கட்டும் போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே வேணாம். சூப்பர் சார். ஓகே, இப்போ இது ஃபுல்லாக வந்து இன்டீரியர் எல்லாமே பண்ணலாம் இல்லையா? எல்லாமே சார். ரெகுலராக நீங்கள் எந்த வீட்டில் நீங்கள் உங்கள் கனவு வீடு எந்த மாதிரி இருக்குதோ அதை அப்படியே என்னால் பண்ணி தர முடியும். ஓகே சார். இப்போ இந்த இதோடைய திக்னஸ் எப்படி இருக்கும்? அதனால உள்ள நமக்கு கிடைக்கிற ஸ்பேஸ் எப்படி இருக்கும்? இப்போ செங்கல்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இடத்த வந்து அது அடைக்கும். இதோடைய திக்னஸஸ்லாம் அதே தான். இப்போ செங்கல் பார்த்தா முக்காடி சேர், அதாவது 9 inches வால்னு சொல்லுவாங்க. இது 6 inches இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இடம்லாம் வந்து ரொம்ப மிச்சம்லாம் வந்து கிடையாது. லைட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ செங்கல் வீடு ரெகுலராக நீங்கள் கட்டுற வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் போட்டுட்டு
கீழே ஒரு ரூம் ஒரு பெட்ரூம் அப்படி ஒரு கிச்சன் நீங்க பண்றீங்க இல்லைங்களா, அதுக்கு மேல நீங்க கிரவுண்ட் G+1 மேல கட்டும்போது அதே செவுத்து மேல தான் செவுரு வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படியே நீங்க கீழே என்ன வீடு இருக்கோ அதே வீடு தான் டிட்டோ மேல பண்ண முடியும். ஆனா இந்த வீட்ல அப்படி கிடையாது. நீங்க கீழே ஒரு டிசைன்ல இப்ப அண்ணன் தம்பி 2 பேரும் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா கீழே அவருக்கு பிடிச்ச டிசைன்ல ஒரு வீடு கட்டிக்கலாம், மேல கட்டுற அவருக்கு பிடிச்ச ஒரு டிசைன்ல வீடு கட்டிக்கலாம். சூப்பர். ஏன்னா இது கீழே இருக்கிற செவுத்துலயே மேல செவுரு வரணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க எங்க விருப்பப்பட்டாலும் அந்த இடத்துல நீங்க செவுரு வச்சு அப்ப இதுல மேல ஆல்டரேஷன் பண்ணும்போது நம்ம வேற மாதிரி கட்டிக்கலாம். நீங்க கட்டிட்ட பிறகு கூட இப்ப ஒரு ஜன்னல் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு லென்டில் கான்கிரீட் அது மாதிரிலாம் வந்து இதுக்கு கிடையாது. இப்ப நீங்க இந்த இடத்துல ஒரு ஜன்னல் ஒரு ஜன்னலோ ஒரு விண்டோவோ ஒரு வெண்டிலேட்டரோ ஒரு வாசப்படியோ வச்சிருக்கீங்க, சரி உனக்கு பிடிக்கல வாசப்படி நான் மாத்தி இந்த இடத்துல வைக்கணும்னு நினைச்சா டக்குன்னு இதை மூடிட்டு இன்னொரு இடத்துல டக்குன்னு நீங்க ஓட்ட போட்டு அந்த இடத்துல வாசல் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படியா? ஆமா, எந்த ஒரு ஆல்டரேஷன் ஈஸியா ஆல்டரேஷன் பண்ணி நிச்சயமா. சூப்பர் சார். ஓகே, இந்த கான்கிரீட் அதாவது தெர்மாகோல் பேனல் வீட்டில் வந்து நம்ம வீடு கட்டுறது மூலியமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈஸியா டைம் மிச்சமாகுது, மணியும் ஓரளவுக்கு வந்து மிச்சமாகுது, ப்ளஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இந்த விஷயம் எனக்கே இப்பதான் வந்து தெரிய வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ வந்து அடுத்து புதுசாக வீடு கட்ட போகிறவங்களாம் வந்து வேறு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஷூர் அதுதான். ஓகே, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வீடு நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போங்க. ஓகே சார், இப்போ மெயினாக வந்து காஸ்ட் தான் மக்களுக்கு வந்து பார்ப்பாங்க. ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோக்கு நீங்கள் வந்து பண்ணி தரீங்க? அவங்க கேட்குற டிசைனை பொறுத்து ரேட் கொஞ்சம் மாறும். தமிழ்நாட்டில் நாங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் மோர் ஆர் லெஸ் பார்த்தீங்கன்னா 1800 per ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பண்ணி கொடுக்குறோம். சூப்பர் சார். எப்படி சார் 1800க்கு தமிழ்நாட்டில் போய் பண்ணி தரீங்களா? முடியும். ஏன்னா நான் வெளியே விசாரிச்ச வரைக்கும் இப்போ ஒரு கான்கிரீட் அதெல்லாம் பண்றதுன்னா பாத்தீங்கன்னா 2200 300 அந்த மாதிரி வந்து சொல்றாங்க செங்கல்ல வந்து பண்றது. நீங்க வந்து இத வந்து வெறும் 1800. ஆமா, இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா மெட்டீரியல் பாதி லேபர் பாதி இல்லீங்களா, அதுதான் கான்செப்ட். இதுல வந்து உங்களுக்கு அந்த டைமிங் ரொம்ப முன்னால உங்க லேபர் வந்து ரொம்ப உங்களுக்கு கம்மியாகும், அந்த காசுல மிச்சமாகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1800 ரூபாய்க்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இவங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க. கண்டிப்பா நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா இதுல பண்ணோம்னா நல்லாவே வந்து காசு வந்து மிச்சமாகும். சார், இப்போ நீங்க வந்து சென்னையிலயும் இதே ரேட்லயே கட்டி தரீங்களா? 1800 சென்னையிலயும் இதே ரேட் தான் பண்ண முடியும். எப்படி? ஓகே, முடியும். கண்டிப்பா கால் பண்ணும்போது அவங்க சொல்லுவேன். இப்போ நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நாங்க நிறைய எந்த மாதிரி சைட் பண்ணிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, அப்ப அந்த காலத்துல வந்து வீடுலாம் வந்து ஃபில்லர் இல்லாம சாதா ஃபவுண்டேஷன்லயே வந்து வீடு கட்டிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் G+1 கட்டணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அந்த காலத்து டைப்ல ஒரு வீடு கட்டிருக்காங்க, அதுக்கு மேல வந்து ஆல்டர் பண்ணனும் அப்படி நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த டெக்னிக்கலா பார்த்தா அந்த லோட் பேரிங் வந்து ஒரு பிரச்சனையாவே இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்படி லோடு ஏத்த முடியும். பட் இந்த மாதிரி இந்த வால் பேனல் வீடுல கண்டிப்பா ஏத்த முடியும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ். இது அந்த மாதிரி உங்களுக்கு ஃபவுண்டேஷன் இல்லாம ஃபில்லர் இல்லாம கட்டின வீடுங்களே இதை நீங்க பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் ஏற்றி பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக பண்ண முடியும். சார், இப்போ ஒரு சைட்டு ஒரு லேண்ட் மட்டும் இருக்குது, எங்களுக்கு வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடு கட்டி கொடுத்துருவீங்க? ஷூர், கண்டிப்பாக. அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி உங்கள் சைட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த எந்த நீங்கள் நாங்கள் அதுக்கு மாதிரி டிராயிங் கொடுப்போம், டிசைன் கொடுப்போம். அது உங்களுக்கு ஓகே ஆகுது அப்படின்னா நாங்கள் அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க, அந்த மெட்டீரியல் அப்டேட்லாம் வந்து கஸ்டமர் கொடுப்பீங்க? கண்டிப்பாக. நம்ம ஒரு அக்ரிமெண்ட் ஃபர்ஸ்ட் அவங்க டாக்குமெண்ட் வந்து சைன் பண்ணுவோம். அதில் பண்ணும்போது எந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், எந்த மாதிரி சிமெண்ட் இருக்கும், எந்த கிரேட் சிமெண்ட் இருக்கும், எந்த ஒயர் போட போகிறோம், எல்லாமே நாங்கள் கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். அது சைன் ஆன பிறகு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் கேட்டோம்னா நம்ம அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் நம்ம நின்றுருக்கோம். இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருக்கு. இப்போ ரைனி சீசன் ஸ்டாப் பண்ணிக்குமே தவிர இன்னைக்கு எதுவும் ஒர்க்கர்ஸ் இல்லை. இது அந்த மாதிரி சைட் தான். இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து முடிஞ்சது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம இருக்கிறோம். இன்னும் ஒரு 20 டேஸில் டோட்டலாக முடிச்சு நான் கொடுத்துருவோம். ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து நமக்கு இந்த தெர்மாகோல் பேனல் ஹவுஸ் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ கட்டி இருக்கிற வீடை வந்து காட்ட முடியும்? கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட்டி இருக்கிற ஒரு வீட்டுக்கு மேலே இவங்க வந்து அழகாக ஃபுல்லாக கான்கிரீட் வந்து ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. பின்னாடியே அந்த பேனல் வந்து இருக்கு. ஸோ வேற என்னெல்லாம் ஒர்க் சார் நடந்துகிட்டு இருக்கு? எல்லாமே அதேதான். இப்போ வந்து இப்போ ஒயரிங் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இப்படி தான் ரெகுலர் வீட்டுக்கு ஒயரிங் பண்றாங்க. ரெகுலர் வீட்ல எப்படி ஒயரிங் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பைப் உள்ள வச்சிருவீங்க. ஆமா, இது பண்ணி நம்ம பண்ணிடுவோம். இப்போ அந்த பேனல் உள்ள வச்சிட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த சிப் கம்பி அப்ளை பண்ணிக்கிறதுனால இது வந்து இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம வீடு ஒர்க்லாம் முடிஞ்சோன்னா பிளாஸ்டிங் பண்ணிடுவோம். பூசு வேலைன்னு சொல்றோம், அது வந்து பண்ணிடுவோம். ஓகே. ப்ளஸ் சீலிங்க்கும் வந்து இதே பேனல் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இப்போ சீலிங் போடாம இருக்கு இல்லைங்களா, இந்த சீலிங் வந்து போட்டுட்டு அதுக்கு மேல நம்ம ரெகுலர் கான்கிரீட் ஒரு 4 இன்ச்சுக்கு வந்து போடுவோம். ஓ, 4 இன்ச்சுக்கு போடுவீங்க? ஆமா. எல்லாரும் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, இது வந்து சார் இது தெர்மாகோல்ல தண்ணி லீக் ஆக மாட்டேங்குது, அதெல்லாம் இப்போ மழை எல்லாம் பெய்யுதுன்னா ஏதாவது லீக் ஆகும்? வராது. செங்கல் தான் வந்து உங்களுக்கு இப்போ செங்கல்ல கட்டுற வீட்லாம் வந்து எம் சாண்ட் வந்து ஏர் கிராக் நிறைய வருது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருக்கீங்களா. இதுல வந்து அந்த ஏர் கிராக்ன்ற ஒரு பிரச்சனையே வராது. ஏன்னா இந்த கம்பி வந்து உங்களுக்கு கிராக் விடுறதுக்கே விடாது, கிராக்கே விடாதுங்களா. அதனால இது வந்து அந்த தண்ணி நீர்க்கசிவு ஓதம் மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இதுல வராது, ஸ்ட்ராங்கா நல்லா இருக்கும். ஓகே சார், இப்போ இந்த பாத்ரூம்ல வந்து தண்ணி லீக்கேஜ் பிரச்சனைலாம் இருக்குன்றாங்க, அது எப்படி? இல்ல சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து நம்ம பாத்ரூம் வாட்டர் ப்ரூஃபிங்காக ஒரு சில மெட்டீரியல் நம்ம வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஓகே. அதனால உங்களுக்கு எந்த ஒரு லீக் இந்த மாதிரி எதுவும் வந்து வராது. ஓகே. ஸோ இது மேலேயும் கீழேயும் எல்லா இடத்துலையும் இந்த பேனல் இதே கான்கிரீட் தான் யூஸ் பண்ணி கட்டிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ரெகுலர் வீட்டில் வர மாதிரி இந்த கம்பியும் ஃபுல்லாக வருமா நடுவில்? ஆமாம், அந்த பேஸ்மெண்ட்டுக்கு எல்லாம். ஆமாம், அதாவது நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் கேட்குறீங்களா, அதில் வந்து கீழே பெல்ட்டோட நம்ம நிறுத்திடுவோம். வந்து ஃபில்லர் வராது, ஏன்னா அந்த செவரு வந்து காங்கிரீட்ல ஃபில்லர் அவசியமே கிடையாது. அந்த பெல்ட்டோட நிறுத்திடுவோம். அந்த பெல்ட்டில் வந்து நம்ம அந்த பேனலில் வந்து நம்ம எந்த மாதிரி நம்ம டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்ம லே பண்ணிட்டு காங்கிரீட் அப்ளை பண்ணால் வேலை முடிச்சு. அதனால தான் இந்த வீடு வந்து வேகமாக கட்டி தர முடியுது. ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அப்படியே கட்டியிருக்காங்க. உள்ள பார்த்தோம். இப்போ வெளி சைடு வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மேலே கூட உங்களுக்கு வந்து அந்த தெர்மா
தெர்மாகோல்ஸ் வந்து தெரியுது. இன்னும் அங்கெல்லாம் வந்து அவங்க அந்த ஃபில்லிங்ஸ் வந்து போடாமல் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா சார் இப்போ வந்து நம்ம ஒரு தெர்மாகோல் கட்டின ஒரு வீடு மேலே தான் நின்றுட்டு இருக்கோம் இல்லையா? தெர்மாகோல் ப்ளஸ் ஹெவி கான்கிரீட். ஓகே, அது மேலே வந்து இந்த டேங்க் வேற வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த காங்கிரீட்டே வந்து பாத்தீங்கன்னா தெர்மாகோல் வந்து போட்டுக்கணும். அதாவது தெர்மாகோல் மேல 4 இன்ச்சு காங்கிரீட் போட்டது இதுதான் நிக்கிறோம். ஓகே, இது கீழே இந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இது கீழே எந்த ஒரு செவருமே கிடையாது. நம்ம ஒரு 1000 லிட்டர் தண்ணி டேங்க் வந்து வச்சிருக்கோம். ஓகே, கிட்டத்தட்ட 1000 லிட்டர் தண்ணி டேங்க் கிட்ட 3/4 டன் இல்ல 1 டன் 8 வரைக்கும் வரும். பாருங்க எந்த ஒரு செவரோட சப்போர்ட் இல்லாம வச்சிருக்கீங்க. அப்பவே நீங்க இந்த வீடோட பலம் தெரியுன்றதா நான் இதை காட்டுறேன். கண்டிப்பா இந்த வெயிட் இதை விட இப்போ அதிகப்படியான வெயிட் ஏதாவது ஒன்று யாரும் வைக்க போறது இல்ல. பட் ஒரு பேச்சுக்கு இதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம டெஸ்ட் பண்றதுக்காக விழுந்ததுனாலோ இல்ல இடிக்கிறதுனாலோ இது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதாவது நல்ல கேள்வி தான் இது. எர்த்து கேட்க மாதிரி வந்தா சரிஞ்சு கொட்டிக்கும். ஆமா, அந்த மாதிரி நம்ம குஜராத்ல ஒரு நாள் வந்து பார்த்துருக்கிறோம். பட் இந்த வீடு வந்து உங்களுக்கு காங்கிரீட்ன்றதுனால உள்ள ரீஇன்ஃபோர்ஸ் இரும்பு இருக்கிறதுனால நெலிஞ்சிக்கிட்டு தான் வந்து போய் நிற்க தவிர சரிச்சு கொட்டிக்கிட்டு எந்த ஒரு ஆபத்தும் வந்து வராது. உடஞ்சி விழ வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த மாதிரி இது நான் நெருங்கியும் நாங்க இன்னும் பார்த்தது இல்லை. தைரியமா இருக்கலாம். ஓகே சார், இன்னொரு முக்கியமான கொஸ்டின் என்ன, இப்போ ஒரு லைஃப் செங்கல்ல ஒரு வீடு கட்டுறோம்னா அது ஒரு 50 வருஷம் இன்னும் ஒரு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருக்கு. அந்த மாதிரி இந்த வீட்டோட லைஃப் வந்து எவ்வளவு இருக்கும்? அதாவது வீடு இப்போ நீங்க வீடோட லைஃப்ன்றது சிமெண்ட் பொறுத்து தான். இந்த சிமெண்ட்டுக்கும் இந்த பாண்டிங் ஒரு குறிப்பிட்ட டைமிங் தான் இருக்கு. அது நீங்க கட்டும்போது லூஸா இருக்கும். அப்போ குறிப்பிட்ட டைம்ல ஸ்ட்ராங்கா மாதிரி அப்புறம் மறுபடியும் பலத்தை இருக்கும். சரி, ஓகே. வயசு ஏஜிங் மாதிரி தான் இருக்கும். இதுக்கும் அந்த ஏஜிங் உண்டு. பட் அந்த ரெகுலரை விட இது ஒரு 25 வருஷம் சேர்ந்து இருக்கும். ஏன்னா அந்த முதல்ல வீடு பாயில் ஆகுது அப்படின்னா அந்த கிராக் தான் வந்து முதல்ல வரும் இல்லைங்களா? ஒரு வீரல் தான் வந்து முதல்ல பார்ப்பீங்க. இதுல வந்து அந்த வீரல் வரது கொஞ்சம் லேட் ஆகும். ஓ, ஓகே. ஆகவே நீங்க டபுள் லைஃப் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நமக்கு வந்து இப்போ நம்ம செங்கல்ல கட்டணும்னா 50 வருஷம் அந்த வீடு இருக்கும்னா இது கண்டிப்பா ஒரு 75 வருஷம் எதிர்பார்க்கலாமா? நிச்சயமா இருக்கும். சூப்பர். அதான் சொன்ன மாதிரி வீரல் வந்து விடுறதுக்கு இந்த இரும்பு வந்து விடாது. அப்ப உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இதுலயே வந்து நம்ம மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ செங்கலை காட்டிலும் எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டா இருக்கு. ஸோ இப்போ அந்த வீடை உள்ள போய் பார்த்துடலாமா சார்? கண்டிப்பா. ஓகே கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாகோல் பேனல் அதுல கட்டின வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். பேரு தான் என்னமோ தெர்மாகோல் பேனல்னு வச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஆனால் அதோட ஒரிஜினல் என்ன சார்? கண்டிப்பா இப்போ நீங்க இந்த தெர்மாகோல்ன்றதான் இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கீங்க. ஜனங்களுக்கு தெர்மாகோல் தான் தெரியும். தெர்மாகோல்லே கட்டினாங்க, காத்துல பறந்துறாதா? ஆக்சுவலி இதோட டெக்னிக்கல் வந்து ஸ்டீல் வால் பேனல். ஸ்டீல் வால் பேனல். ஆமா, அதெல்லாம் கான்கிரீட் வால் பேனல். இப்போ தெர்மாகோல் சொன்னதுனால தான் இந்த ஜனங்களுக்கு ஈஸியா ரீச் நாங்க சொல்றோம். இதுக்காக இதை வந்து பண்றோம் கேட்டா உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் 22 டிகிரி. அதாவது நீங்க எப்படி உணர்வீங்கன்னா கிணத்துல வெயில் காலத்துல குளிச்சா சில்லுன்னு இருக்கும், மழை காலத்துல குளிச்சா கலகலன்னு இருக்குல்ல. அந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் 25 டிகிரி. அது வந்து எப்பயுமே இந்த வீட்டுக்குள்ள வந்து மெயின்டைன் ஆயிடும். ஓ, அப்படியா? ஆமா, உங்களுக்கு வெளியில இப்ப செங்கல் வீடுலாம் வந்து ஹீட்டை உடனே கண்டக்ட் பண்ணிடும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும். ஆமா, உள்ள வந்து நடுவுல இது காங்கிரீட் உங்களுக்கு தெர்மாகோல் இருக்கிறதுனால தெர்மாகோல் ஃபங்க்ஷன் நல்லாவே தெரியும். ஹீட்டை வந்து வெளியில விடாது, உள்ள இருக்கிற கூலிங் வெளில விடாது. சோ அந்த ரூம் டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு ஏசி போட்டா ஏசியோட பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் கிடைக்கும். ஓகே, ஓகே. சின்ன பெனிஃபிட் இதே மாதிரி நிறைய பெனிஃபிட் இதுல இருக்கு. சோ இப்போ ஹெவியான ஒரு வெயில் காலத்துல வெளியே இருக்கிற அந்த உஷ்ணம் வந்து உள்ள இறங்காது. அதே மாதிரி மழை காலத்துல வந்து உள்ள 25 டிகிரி நான் அந்த கிணறு கான்செப்ட் பண்ணல, அது அப்படியே உங்களுக்கு சூப்பர். ஓகே. சோ फ्रेंड्स, நம்ம இவ்வளவு நேரம் வீடியோ வந்து பார்த்திருப்பீங்க. தெர்மாகோல் வீடுன்றது வந்து ஒரு பேர் தான். அது சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. கான்கிரீட்ல இந்த வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல் வீடு, நம்ம ரெகுலரா நம்மளோட வீடுலாம் இருக்கு பாத்தீங்களா செங்கல்ல, அதை விட பல மடங்கு ஸ்ட்ராங்காவும், அதை விட வந்து ரேட் காஸ்ட் வைஸ் கம்மியாவும், அதை விட லைஃபும் ரொம்ப அதிகமாவும் இருக்கு. ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. சோ நானே வந்து இப்ப அடுத்த வீடு கட்டினேன்னா தெர்மாகோல் வீடு வந்து கட்டலாமான்னு ஒரு ஐடியா இருக்கு. அந்த மாதிரி நீங்களும் யோசிச்சு இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்க வந்து கட்டுங்க. சோ இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோட நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் லைஃப்ல எல்லாரும் லக்கியா இருங்க. டேக் கேர். see you. bye bye.